உலக பிரசித்தி பெற்ற கோவிலான மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் வருடந்தோறும் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகையில் இறங்குவது வழக்கம். அதன்படி நடப்பாண்டு வரும் மே மாதம் 1ஆம் தேதி கள்ளழகர் வைகையில் இறங்கும் விழா நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கோவில் நகரம், தூங்கா நகரம், கூடல் நகரம் என பல பெயர்களில் அழைக்கப்படும் மதுரையில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி நடப்பாண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா தொடங்குகிறது. பின்னர் தினசரி பல்வேறு வாகனங்களில் சுவாமி வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து ஏப்ரல் 29ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரோட்டமும், மறுநாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்க பல்லக்கு மதுரைக்கு புறப்படும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் மே 1ஆம் தேதி வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது என மதுரை மீனாட்சி ஆலய நிர்வாகம் செய்தி வெளியிட்டுள்ளது.